வெல்கம் டு ஒன்லி தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் இருக்கிற 5 பெஸ்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு ஃபாண்ட் வாட்ஸ்அப் தேவை. இந்த வாட்ஸ்அப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் ட்ரிக் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஃபாண்ட் மோடை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஐடி வியூ ஸ்டேட்டஸ் அந்த ஆப்ஷன் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணுறவங்களுக்கு அது டிசபிள் இருக்கும். அது எனேபிள் பண்ணிக்கணும். எனேபிள் நான் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு டிசபிள் இருக்கும், எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோடைய ஸ்டேட்டஸை நம்ம வாட்ச் பண்ணாலும் அவனுக்கு வாட்ச் பண்ணாத மாதிரி தான் காமிக்கும். இது எப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளோடு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் இன்னொரு வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கினேன். என்கிட்ட க்ளோன் வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ நான் க்ளோன் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு லைவாகவே ஸ்டேட்டஸை போடுறேன், பார்த்துக்குங்க. எக்ஸாம்பிளாக ஒரு ஸ்டேட்டஸ் சும்மா ஒரு இமேஜை அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், 0 வியூஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு இதோ பாருங்கள், ஸ்டேட்டஸ் வந்துச்சு. நாமளும் ஸ்டேட்டஸை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறோம். ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அடுத்து அந்த வாட்ஸ்அப்புக்கு போய்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வியூஸே வரல, 0 வியூஸ் தான் வந்திருக்கு. இப்போது அந்த ஃபஸ்ட் வாட்ஸ்அப்பை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்த ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணிவிட்டு அங்கே சீன் அப்படிங்கிற அந்த டபுள் டிக் அதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் சீன் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், 1 வியூ வந்துட்டுருக்கு ஜஸ்ட் நவ். இந்த ட்ரிக் அவ்வளோதான். வாங்க அடுத்த ட்ரிக் பார்க்கலாம். அடுத்த ட்ரிக் பார்க்குறதுக்கு அதே மாதிரி 3 டாட்ஸ் கிளிக் பண்ணி ஃபாண்ட் மோடு கிளிக் பண்ணி ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அதையும் கிளிக் பண்ணிவிட்டு அங்கே இருக்க பாருங்கள், ஆன்டி டெலிட் ஸ்டேட்டஸ் அந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு டெலிட் பண்ணுறானுங்க. ஸோ அவனுக்கு டெலிட் பண்ணாலும் நம்மளுக்கு அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே தான் வியூ ஆகும். இதை வச்சு அவன் டெலிட் பண்ண ஸ்டேட்டஸை நம்ம அவனுக்கு காட்டலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதுக்கும் எக்ஸாம்பிளோடு காமிக்கிறேன். நம்ம க்ளோன் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி நம்ம போட்ட ஸ்டேட்டஸை இப்போ லைவாக டெலிட் பண்ணுறேன். டெலிட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நார்மல் வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணி இப்போ அந்த ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ண மேலே பாருங்கள், அந்த டெலிட் அந்த சிம்பிள் காமிச்சிருக்கு பாருங்கள். 1 மினிட்டுக்கு பக்கத்தில் முன்னாடி ஃபுல்லாக பார்க்குறேன், டெலிட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ வாங்க நெக்ஸ்ட் ட்ரிக் பார்க்கலாம். மறுபடியும் ஃபாண்ட் மோட் அந்த ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி இதில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அங்கே ஆன்டி டெலிட் மெசேஜ் அப்படின்ற ஆப்ஷன் தான். இது பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ், வீடியோஸ், பிடிஎஃப் இந்த மாதிரி எதை நம்மளுக்கு சென்ட் பண்ணாலும் டெலிட் பண்ணிட்டாலும் நம்மளுக்கு அப்படியே ப்ரிவியூ ஆகும். வாங்க இதையும் நான் இன்றைக்கி எக்ஸாம்பிளோடு காமிக்கிறேன். இப்போ நம்ம நார்மல் வாட்ஸ்அப் க்ளோன் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து ஒரு மெசேஜ் நம்ம நம்பருக்கு அனுப்பலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹாய் ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன். டபுள் டிக் ஆகிடுச்சு, மேலே வந்துச்சு பாருங்கள் மெசேஜ். நான் அப்படியே இதை மினிமைஸ் பண்ணி அங்கே போயிட்டு கிளிக் பண்ணி பார்த்தா மெசேஜ் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம க்ளோன் வாட்ஸ்அப்பில் போயிட்டு மெசேஜை டெலீட் பண்ணிடலாம். இப்போ க்ளோன் வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஹாய் மெசேஜை லாங் ப்ரெஸ் பண்ணி டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்துட்டு, ஸோ மெசேஜ் 2 பேருக்குமே டெலீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். பேக் வந்துட்டு திருப்பி உள்ளே போகிறேன். பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் போட்டு வந்துடுச்சு டெலீட் பண்ணது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டுங்க நம்மளுக்கு அனுப்புகிற மெசேஜ் டெலீட் பண்ணிட்டாலும் நம்மளால் அந்த மெசேஜெல்லாம் திரும்பவும் பார்க்க முடியும். இந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நெக்ஸ்ட் ட்ரிக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ட்ரிக்னா கான்டாக்டை எப்படி ஹைட் பண்ணுறதுன்னு தான். எதுக்குடா கான்டாக்டை ஹைட் பண்ணணும்னா, நிறைய பேருக்கு பர்சனலாக கான்டாக்ட் நிறைய இருக்கும். ஸோ அவங்க சேட் பண்ணால் நம்மளுக்கு வாட்ஸ்அப்புடைய டெஸ்க்டாப்பில் சேட் வரும். அதனால் அந்த தெரியக்கூடாதுன்றதுக்காக ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். சரி, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு கான்டாக்டை லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி ஹைட் சேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு சிங்கிள் டாட் பாஸ்வேர்டு தான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்க்டாப்லேருந்து போயிடுச்சு. நம்ம வாட்ஸ்அப்பில் இருந்து சும்மா ஏதாச்சும் அடித்து தள்ளுறேன் 4 மெசேஜ். ஸோ இப்போ மினிமைஸ் பண்ணிவிட்டு அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் டெஸ்க்டாப்பில் இல்லை. அது எப்படி பார்க்குறதுனா மேலே வாட்ஸ்அப் அதை கிளிக் பண்ணணும்.
கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுடைய பாஸ்வேர்டு போடணும். நான் ஒரு டாட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும் அந்த மெசேஜ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்சனலாக இருக்கிற கான்டாக்டெல்லாம் இந்த மாதிரி ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ட்ரிக் தான். சரி வாங்க நெக்ஸ்ட் ட்ரிக் பார்க்கலாம். இது என்னடான்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கான்டாக்ட்டுக்கும் தனித்தனியாக ஹைட் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி நம்ம பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே வந்துட்டு இப்போ கான்டாக்டை கிளிக் பண்ணி கான்டாக்ட் உள்ளே போயிடுவோம். இப்போ ஹெட்டரில் கான்டாக்ட் நேம் இருக்கா, ஹெட்டரில் இருக்கிற கான்டாக்ட் நேமை கிளிக் பண்ணிவிட்டு அந்த செக்யூரிட்டி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பின், பேட்டர்ன், ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணலாம். நான் பின்னே சூஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிளுக்கு 0000ன்னு 4 பாஸ்வேர்டு போட்டுடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கான்டாக்ட்டுக்கு தனியாக பாஸ்வேர்டு க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், மறுபடியும் உள்ளே போகிறேன். அதுக்கான ஒரு பாஸ்வேர்டு போட்டுட்டு இப்போ இந்த கான்டாக்ட் ஓப்பன் பண்ணாலும் பாஸ்வேர்டு போடணும். பாருங்கள், பாஸ்வேர்டு போட்டால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னடா பாஸ்வேர்டு போட கற்றுக் கொடுத்துட்டா அது எப்படா எடுக்கலான்னு கேட்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தாங்க. அதே மாதிரி அந்த வாட்ஸ்அப்புன்றதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிட்டு அந்த கான்டாக்டை அழுத்தி பிடிச்சி 3 டாட்ஸை கொடுத்து அன்ஐடி சேட் கொடுத்துட்டா அவங்க நார்மலாக டெஸ்க்டாப்பில் வந்துடுவாங்க. இப்போ அந்த கான்டாக்டுக்கான பாஸ்வேர்டையும் கேன்சல் பண்ண முடியும். அதுக்கான பாஸ்வேர்டை போட்டு உள்ளே போயிட்டு அந்த ஹெட்டரில் இருக்க நேமை கிளிக் பண்ணி செக்யூரிட்டியில் நம்ம திரும்பவும் பாஸ்வேர்டு பண்ணோம். பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போது செக்யூரிட்டியும் கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ கான்டாக்டை நார்மலாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம ஒன்லி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.